கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 2 ராஜாக்கள் 3:17 சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனால் உங்கள் ஆடு மாடுகள் மிருக ஜீவன்கள் உங்களுடைய எல்லாரும் தண்ணீர் குடிக்கும்படி கர்த்தர் அந்த பள்ளத்தாக்கை நிரப்புவார் என்று. ஆசீர்வாதங்களால் நிரப்புவார். வீட்டிலே ஒன்றும் இருக்காது, ஒன்றுமே இல்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கர்த்தரை நம்புகிறவர்களோ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நாம் கர்த்தரை நோக்கி, இயேசுவை நோக்கி நாம் பார்க்கும்போது கர்த்தர் அந்த மழையை வருக பண்ணி அந்த பள்ளங்களெல்லாம் நிரப்பத்தக்க கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். உங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண்பீர்கள். உங்கள் பள்ளத்தாக்கெல்லாம் நிரப்பப்படும். எதற்கும் கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிக்கிற தேவன் கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.